ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன மெனுன்னு பார்த்தலாமா? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பரான பூரியும் அது தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு மசாலா வந்து பட்டாணி போட்டு வச்சுருந்தேன். மாவு செம்ம சாஃப்டாக இருக்குது. சப்பாத்தி பூரி எது போட்டாலும் நல்லா புஷ்ஷுன்னு சூப்பராக வரும். என்னடா பூரி சுடுறான்னு சொல்லிட்டு சப்பாத்தி சுட்டுட்டு இருக்காளுன்னு பார்க்குறீங்க? நம்ம வீட்டில் ஒரு ஆளுக்கு பூரி பிடிக்காது. அது வேற யாரும் இல்லைங்க, என் ஹஸ்பண்ட் தான். அதனால அவருக்கு மட்டும் சப்பாத்தி சுட்டு கொடுத்துட்டு மற்றபடி வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் நல்லா புசுன்னு சூப்பராக பூரி சுட்டு சாப்பிட்டாச்சு. அடுத்து தான் மார்னிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஆரஞ்சு எடுத்தாச்சு. அடுத்து மதியானம் லஞ்சுக்கு வந்து சுண்டக்காய் புளி குழம்புங்க. பின்னாடி பாட்டி வீட்டில் நிறைய சுண்டக்காய் இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் இதை பொடிச்சிட்டு வந்து தட்டி புளிக்குழம்பு வச்சாச்சு. சூப்பராக இருந்துச்சு. சுண்டக்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது இல்லையா? இதில் வந்து இன்னும் தேங்காய் பால்லாம் ஊற்றியெல்லாம் குழம்பு வைப்பாங்களாம். சீக்கிரமாக அந்த ரெசிபியெல்லாம் செஞ்சு அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இந்த சுண்டக்காய் குழம்போட ரெசிபி கீழே லிங்க் பண்ணுறேன், நீங்களும் போய் பாருங்கள். அண்ட் அது கூட தொட்டுக்க வந்து பீர்க்கங்காய் பொரியல் அப்பளம்லாம் வச்சு சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் நைட் டின்னருக்கு வந்து நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு கோதுமை உப்புமாவும் ஒரு ஆம்லைட்டும் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கான நம்ம வீட்டு மெனு. மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.